ஒன்லி லீலாஸ். ஏன்னா ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லைட்ஸ் உங்களுக்கு நான் எடுக்கும்போது அதுல சொல்லியிருந்தாங்க. ஸோ லீலாஸ் வில் பி 10th கேண்டோ ஃபுல்லு லீலா, 11th கேண்டோல சம் சாப்டர்ஸ் வரைக்கும் லீலாஸ். ஏன்னா ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லைட்ஸ் உங்களுக்கு நான் எடுக்கும்போது ஒரு புஸ்தகம் தானே மாதாஜி? லீலாஸ் ஐ திங்க் 11th வந்து ஒரே சாப்டர் தான் நினைக்கிறேன். 11th கேண்டோல சம் சாப்டர்ஸ் வரைக்கும் 10th கேண்டோ ஃபுல்லு லீலா, 11th கேண்டோல சம் சாப்டர்ஸ் வரைக்கும் லீலாஸ். ஏன்னா ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லைட்ஸ் உங்களுக்கு நான் எடுக்கும்போது ஒரு புஸ்தகம் தானே மாதாஜி? லீலாஸ் ஐ திங்க் 11th வந்து ஒரே சாப்டர். 11th 12th ஒரு புக் தான். 10th கேண்டோ ஃபுல்லு லீலா, 11th கேண்டோல சம் சாப்டர்ஸ் வரைக்கும் லீலாஸ். ஏன்னா ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லைட்ஸ் உங்களுக்கு நான் எடுக்கும்போது ஒரு புஸ்தகம் தானே மாதாஜி? லீலாஸ் ஐ திங்க் 11th வந்து ஒரே சாப்டர். 11th 12th ஒரு புக் தான். 10th கேண்டோ ஃபுல்லு லீலா, 11th கேண்டோல சம் சாப்டர்ஸ் வரைக்கும் லீலாஸ். கிருஷ்ணா ஓகே, கிருஷ்ணா புக் ரீடிங் அது எக்கோ ஆயிட்டு இருந்தது, திருப்பி திருப்பி வரும் அது எப்பவுமே. டோன்ட் வரி. இப்போ நம்ம ஜராசந்தனுடைய முக்தி. ஓகே, நம்ம எல்லாரும் அக்ஷய திருதிக்கு ரெடி ஆயிட்டீங்களா? அந்த பவுனோட விலைய நினைச்சாத்தானே மாதாஜி பயமா இருக்குது. போகவே போகாதீங்க கடை பக்கம். ரெடி ஆயிட்டோம் அதான் மாதாஜி. படிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டோம் மாதாஜி. ஹரே ஆமா, கிருஷ்ணா. நான் சொன்னது ரெடி வந்து நகை கடை கிடையாது, படிக்கிறதுக்கு தான் மாதாஜி. ஹரே அது கிருஷ்ணா. யாராருக்கு என்னென்ன டாபிக்னு கொடுக்க வேண்டாம் அது இன்னும் சொல்லல மாதாஜி. சொல்லுவோம் 29th காலையில உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, டோன்ட் வரி, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா படிக்கணும்னு சொல்லியிருக்க அந்த லெவல் 1 டிவோட்டிஸ் அவங்களது எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா புதுசா வந்தவங்களுக்கு நம்ம கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா அவங்களும் உங்களை மாதிரி கடைசி வரைக்கும் இதோட இணைஞ்சிருப்பாங்க இல்லையா, அதுக்காக உங்களுக்கே கொடுப்போம் மாதாஜி. நம்ம அவங்களுக்கு 50%, உங்களுக்கு 50%, சீனியர்ஸ்க்கு 50, எல்லாருமே சமம் தான் நமக்கு. ஆனா அவங்களுக்கு நம்ம வந்து நிறைய இது கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கு வந்து they will also do. அவங்களுக்கு சின்ன சின்ன சாப்டர்ஸ் எல்லாம் பார்த்து அசைன் பண்ணி விட்டுறலாம். ஓகே, பெரிய நம்ம இந்த கிளாஸ விட்டு இப்ப யாரும் வெளியில போக மாட்டோம் மாதாஜி. அவங்க உங்களை மாதிரி அவங்க லோக்கல் ரெசிடேஷன் பண்ணாதான் அவங்க நிப்பாங்க இல்லையா, இல்லைன்னா வெளியில போயிடுவாங்க. ஆமா, இப்ப அதனால இது 6 மணி வரைக்கும் தான் இந்த இந்த இதுதான் வந்து அவங்க they are using for teaching ஸ்லோகா சொல்லி கொடுக்கறதுக்கு. ஓகே, அதனால அவங்க 50% கூட நம்ம கொடுக்கலாம் மாதாஜி. அவங்க 50, உங்களுக்கு 50, அவ்வளவுதான். ஓகே மாதாஜி. ஏன்னா எனிவே நம்ம மாசம் 2 வாட்டி படிப்போம் இல்லையா, வந்துனே இருக்கும். அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, விடுங்க. ஒரு வாட்டி விட்டா கூட இன்னொரு வாட்டி நமக்கு வந்துருது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदानिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके, तो विनीत केसवी माता जी वासिंगो. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. अनुसुया माता जी वासिंगो. माता जी एंगिட்ட புக் இல்ல மாதா. ஓகே ஃபைன். சரி, வினிதா கேசவி மாதா ஜி வாசிங்கோ. படிக்காதவங்க கொஞ்சம் மியூட்ல இருங்கோ. படிக்காதவங்களை மட்டும் நான் மியூட் பண்றேன், அப்புறம் ஒன்னொன்னா படிப்பீங்க சரிங்களா. எல்லாருக்குமே 2 பேராகிராஃப்
Okay, everyone will get choice. Yes, Mataji, வாசிங்க. Yes, Mataji. Hmm. அத்தியாயம் 70 படிக்கட்டுமா மாதாஜி? Yes, please. அத்தியாயம் 71 ஜராசந்தன் முக்தி. மதிப்பிற்குரிய பெரியவர்களும் நகர மக்களும் நண்பர்களும் உறவினர்களும் பிராமணர்களும் சத்திரியர்களும் அடங்கிய மகாசபையில் யுதிஷ்டர் தம் சகோதரர்கள் உட்பட்ட எல்லோரின் முன்னிலையில் பகவான் கிருஷ்ணரை நோக்கி பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த ஸ்ரீ கிருஷ்ணரே, ராஜசூய யாகம் சக்கரவர்த்திகள் செய்வது, யாகங்களின் ராஜன் என்று கருதப்படுவது. இந்த யாகத்தை செய்த ஜட உலகில் உமது அதிகாரம் பெற்று விளங்கும் தேவர்களை திருப்திப்படுத்த விரும்புகிறேன். ஓகே, கலாவதி மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. இதை நான் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதில் எனக்கு நீர் உதவ வேண்டும் என நான் விரும்புகிறேன். பாண்டவர்களாகிய நாங்கள் தேவரிடம் கேட்டு பெற வேண்டியது எதுவும் இல்லை. உமது பக்தர்களாக இருப்பதை மட்டும் நாங்கள் விரும்புகிறோம். அதோடு திருப்தி அடைகிறோம். பகவத்கீதையில் நீ கூறியிருப்பது போல் ஜட விச்சையால் குழப்பமடைந்திருப்பவர்கள் தேவர்களை வணங்குகிறார்கள். ஆனால் எங்கள் லட்சியம் வேறு. ராஜசூய யாகத்தில் தேவர்களை வரவழைத்து நீர் இல்லாமல் தனிப்பட்ட சக்தி அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் உணரச் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் எல்லோரும் உமது சேவகர்கள். நீர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள். அறிவில் குறைந்தவர்கள் உம்மை சாதாரண மனிதனாக கருதுகிறார்கள். அதனால் அவர்கள் உம்மில் சில குறைகளை காண்கிறார்கள். சில வேளைகளில் உம்மை இழித்து பேசுகிறார்கள். எனவே நான் ராஜசூய யாகம் இயற்றி பிரம்மா, சிவன் முதலான தேவர்களை வரவழைத்து நீரே புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள், மற்றவர்கள் எல்லாம் உமது சேவகர் என்பதை எடுத்து காட்ட விரும்புகிறேன். அன்பார்ந்த பகவானே, எப்பொழுதும் கிருஷ்ண உணர்விலிருந்து உமது பாத கமலங்களை எண்ணி இருப்பவர்கள் ஜடவாழ்வின் மாசுகளில் இருந்து விடுபடுகிறார்கள். முழுமையான கிருஷ்ண உணர்வுடன் உமது சேவையில் ஈடுபட்டிருப்பவர்கள், உம்மை மட்டுமே தியானித்திருப்பவர்கள், உம்மை பிரார்த்தித்திருப்பவர்கள் ஆத்மஸ்தி பெறுகிறார்கள். அவர்கள் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருப்பதால் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபடுகிறார்கள். அவர்கள் ஜட இருப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்றோ ஐஸ்வர்யங்களை அடைய வேண்டும் என்றோ ஆசைப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதை மட்டுமே விரும்புகிறார்கள். நாங்கள் உமது பாத கமலங்களில் முற்றிலுமாக சரணடைந்து உமது கருணையால் உம்மை நேரில் காணும் பாக்கியத்தை பெற்றுள்ளவர்கள். எனவே எங்களுக்கு லௌகீக ஐஸ்வர்யங்களில் விருப்பமில்லை. நீரே புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. இந்த உண்மையை எடுத்து காட்ட நான் விரும்புகிறேன். உம்மை நான் சாதாரண மனிதனாக கருதுவதற்கும் முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்வதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை உலகிற்கு நிரூபிக்க விரும்புகிறேன். ஒரு செடியின் வேருக்கு நீர் ஊற்றினால் அதன் பலனை செடியின் கிளைகளும் இலைகளும் மலர்களும் பெற்று பயனடைவது போல் உமது பாதங்களில் சரணடைவதால் வாழ்வில் உயர்ந்த பக்குவ நிலை பெறலாம் என்னும் உண்மையை உலகுக்கு எடுத்து கூற நான் விரும்புகிறேன். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் இம்மை மறுமை ஆகிய இரு நிலைகளிலும் வெற்றி பெற்றவன் ஆகிறான். ஆனால் நீ கிருஷ்ண உணர்வில் இருப்பவனிடம் பாரபட்சமாக நடந்து கொண்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் நீ கிருஷ்ண உணர்வில் இருப்பவனிடம் பாரபட்சமாக நடந்து கொண்டு அவ்வாறு இல்லாதவனிடம் அசட்டையாய் இருக்கிறாய் என்பதல்ல. நீர் எல்லோரையும் சமமாக காண்கிறீர். இதை நீரே கூறியிருக்கிறீர். எல்லோரின் இதயத்திலும் நீர் வீற்றிருப்பதால் ஒருவரிடம் விருப்பம் மற்றவரிடம் வெறுப்பும் காட்டுவது உமக்கு சாத்தியமல்ல. நீர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் அமர்ந்து அவரவரின் செயல்களுக்கான பலன்களை வழங்கி கொண்டு இருக்கிறீர். ஒவ்வொரு உயிர்வாழியும் இக உலக வாழ்வை தான் விரும்பியபடி அனுபவிப்பதற்கான வாய்ப்பை அவனுக்கு நீர் அளிக்கிறீர். உடலில் உயிர்வாழியுடன் பரமாத்மாவாக அமர்ந்து நீர் அவனின் செயல்களுக்கான பலன்களை அளிக்கிறீர். அதே சமயத்தில் அவன் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டு உமக்கு பக்தி தொண்டாற்றுவதற்கான
வாய்ப்பையும் அவனுக்கு நீர் அளிக்கிறீர். ஒருவன் எல்லா செயல்களையும் விட்டுவிட்டு உம்மிடம் சரணடைந்தால் நீர் அவருக்கு பொறுப்பேற்று பாவங்களின் விளைவுகளிலிருந்து அவனை காப்பாற்றுவதாக பகிரங்கமாக கூறியிருக்கிறீர். நீர் விரும்பியதை தரவல்ல கல்ப விருட்சம் போன்றவர். மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடையும் உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆனால் ஒருவன் அதை அடைய விரும்பாமல் இருந்தால் அதைவிட தரத்தில் குறைந்த நலன்களை அவனுக்கு நீர் வழங்கும் போது நீர் பாரபட்சமாக நடப்பதாக கூறுவதற்கு இல்லை. யுதிஷ்ட மகாராஜா இவ்வாறு கூறியதை கேட்ட பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு பதிலுரைத்தார். அன்பார்ந்த யுதிஷ்டரே, பகைவர்களை வெல்பவரே, நியாயமூர்த்தி ஆனவரே, ராஜசூக யாகம் நடத்த நீர் முடிவு செய்திருப்பதை நான் முற்றிலும் ஆமோதிக்கிறேன். இந்த யாகத்தை நிறைவேற்றுவதால் மனித நாகரிகத்தின் சரித்திரத்தில் உமது நற்பெயர் என்னென்றும் நிலைத்திருக்கும். அன்புடைய அரசனே, எல்லா முனிவர்களும் உமது மூதையாரும் தேவர்களும் உமது உறவினர்களும் நண்பர்களும் நானும் இந்த யாகத்தை நீர் நடத்துவதையே விரும்புகிறோம். ஆனால் முதலில் நீர் உலகின் அரசர்களையெல்லாம் வென்று யாகத்துக்கு தேவையான சாமக்கிரிகளை சேகரிக்க வேண்டிய அவசியம் உமது 4 சகோதரர்களும் முக்கியமான தேவர்களான வருணன், இந்திரன் போன்றவர்களின் பிரதிநிதிகள். நீர் நன்னடத்தையும் புலனடக்கமும் கொண்டவராகையால் மக்கள் உம்மை தர்மராஜன் என்று அழைக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் எனக்கு பக்தி தொண்டாற்றி எல்லா தகுதிகளையும் பெற்று எனக்கு போட்டியாக விளங்குகிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிங்க. தன் புலன்களை ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன் புலன்களை வென்றவன் தம்மை வென்றவனாகிறான் என்று கிருஷ்ண பகவான் யுதிஷ்டருக்கு கூறினார். புலன்களை வெல்லாதவன் முழுமுதற் கடவுளை வெல்ல முடியாது. புலன்களை வெல்வதற்கு ஒருவன் இடைவிடாது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பாண்டவ சகோதரர்கள் தம் புலன்களை எப்போதும் பகவானாகிய கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். அது அவர்களின் தனி சிறப்பு. இவ்வாறு தம் புலன்களை ஈடுபடுத்துபவர்கள் புனிதமடைகிறார்கள். புனிதமடைந்தவர்கள் மட்டுமே பகவானுக்கு உண்மையான சேவை செய்யக்கூடும். அன்புடன் கூடிய பரமான பக்தி தொண்டாற்றுவதன் மூலம் ஒருவன் பகவானை வெல்ல முடியும். பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து கூறினார், செல்வம், பலம், புகழ், அறிவு, துறவு ஆகிய அழகு, அறிவு, துறவு ஆகிய 6 சிறப்புகளில் என் பக்தர்கள் மிஞ்சக்கூடியவர்கள் 3 உலகங்களிலும் எவரும் இல்லை. எனவே நீர் விரும்பினால் உலகின் அரசர்களையெல்லாம் வெல்லலாம். பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு யுதிஷ்ட மன்னரை உற்சாகப்படுத்திய போது மன்னரின் முகம் பரமானந்தத்தால் மலர்ந்து பிரகாசித்தது. உடனே அவர் எல்லா திசைகளுக்கும் சென்று மன்னர்களையெல்லாம் வென்று வருமாறு தன் 4 சகோதரர்களுக்கும் கட்டளையிட்டார். பகவான் கிருஷ்ணர் பக்தியின்றி உலகில் கேடுகளை விளைவிக்கும் துஷ்டர்களை அடக்கி பக்தர்களை காப்பாற்றுவதற்கான தம் உன்னதமான பொறுப்பை பாண்டவர்களிடம் ஒப்படைத்தார். பகவான் தமது விஷ்ணு வடிவத்தில் 4 வகையான ஆயுதங்களை தம் கைகளில் ஏந்தி இருக்கிறார். தாமரை மலரும் சங்கும் 2 கைகளிலும், கதையும் சக்கரமும் மற்ற 2 கைகளிலும் ஏந்தி இருக்கிறார். கதை மற்றும் சக்கரம் கொண்டு அவர் துஷ்டர்களை தண்டித்து அவர்களை அவர்களுக்கு மேலாக தாம் இருப்பதை அவர்கள் உணரும்படி செய்கிறார். சங்கத்தை ஒலித்து தாமரை மலர் கொண்டு பக்தர்களை ஆசீர்வதித்து மிக பெரும் இன்னல்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று உறுதியளிக்கிறார். இவ்வாறு பகவான் கிருஷ்ணரின் உறுதியை பெற்ற யுதிஷ்டர் தம் சகோதரர்களில் இளையவரான சகாதேவனிடம் சிரிஞ்சய மக்களை அழைத்து கொண்டு தென் திசை நாடுகளை வென்று வருமாறு பணித்தார். அதுபோலவே மேற்கு திசை நாடுகளை வென்று வரும்படி மத்திய தேசத்து வீரர்களின் துணையுடன் நகுலன் அனுப்பப்பட்டான். அர்ஜுனன் கேகய தேச வீரர்களுடன் வடதிசை சென்றான். பீமன் மத்ர தேச வீரர்களுடன் கீழ் திசை நாடுகளுக்கு அனுப்பப்பட்டான். இவ்வாறு பல திசைகளுக்கு சென்று பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறு பல திசைகளுக்கு சென்று நாடுகளை வென்று வரும்படி
யுதிஷ்டர் தம் சகோதரர்களுக்கு கட்டளையிட்ட போது அவர்கள் அந்நாட்டு அரசர்களுடன் போர் தொடுக்க வேண்டும் என்பது யுதிஷ்டரின் நோக்கமல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். யுதிஷ்டர் ராஜசூய யாகம் செய்யவிருந்ததை அந்த அரசர்களுக்கு தெரிவிப்பதே நோக்கமாக இருந்தது. யாகத்தை நிறுத்துவதற்காக அந்த அரசர்கள் நிறைவேற்றுவதற்காக என்ன மாதாஜி யாகத்தை நிறைவேற்றுவதற்காக சாரி மாதா யாகத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த அரசர்கள் வரி செலுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. சக்கரவர்த்தியான யுதிஷ்டருக்கு இந்த வரியை செலுத்தும் அரசன் அவருக்கு கீழ்ப்படிந்ததாக கொள்ளப்படும். வரி செலுத்த மறுத்த அரசர்களுடன் போர் நிகழும். இதுவே செயல்முறை. இவ்வாறு தமது செல்வாக்காலும் பலத்தாலும் 4 சகோதரர்களும் பல திசைகளில் பல மன்னர்களை வெற்றி கண்டு போதுமான வரிப்பணமும் வெகுமதிகளும் பெற்று வந்து யுதிஷ்டரிடம் சமர்ப்பித்தார்கள். ஆனாலும் மகத மன்னனான ஜராசந்தன் தனது ஏகாதிபத்தியத்தை ஏற்கவில்லை என்று அறிந்த யுதிஷ்டர் கவலையுற்றார். அவரின் கவலையை அறிந்த கிருஷ்ணர் ஜராசந்தனை வெல்வதற்காக உத்தவர் வகுத்துள்ள திட்டத்தை அவருக்கு எடுத்துரைத்தார். பின்னர் பீமசேனன், அர்ஜுனன், பகவான் கிருஷ்ணர் ஆகியோர் ஜராசந்தனின் தலைநகரான கிரிவுரஜம் நோக்கி புறப்பட்டார்கள். அவர்கள் பிராமணர்களைப் போல் வேஷம் தரித்து இருந்தார்கள். கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்துக்கு புறப்பட்ட போது உத்தவர் வகுத்த திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தினார்கள். சிறந்த கிரகஸ்தனான ஜராசந்தன் பிராமணரிடம் மிகுந்த மரியாதை கொண்டிருந்தான். சிறந்த போர் வீரனாக திகழ்ந்த சத்திரிய அரசனான ஜராசந்தன் வேத கோட்பாடுகளை தவறாமல் கடைபிடித்து வந்தான். வேத கோட்பாட்டின்படி பிராமணர்கள் மற்ற வர்ணத்தவரின் ஆன்மீக குருக்களாக கருதப்பட்டார்கள். கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமசேனன் ஆகியோர் உண்மையில் சத்திரியர்கள். ஆனாலும் பிராமணர்களைப் போல் உடையணிந்து ஜராசந்தனன் பிராமணர்களுக்கு தானம் செய்து கொண்டிருந்த போது அவனிடம் சென்றதால் அவர்களை அவன் அதிதிகளாக கருதி வரவேற்றான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சித்திரலேகா மாதாஜி வாசிங்க. சித்திரலேகா மாதாஜி வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்கிட்ட புஸ்தகம் கொண்டு வரல மாதாஜிங்க. ஃபைன் இருங்க. வேற யார் இருக்காங்கன்னு பாக்குறேன் நான். சேதுலட்சுமி மாதாஜி நீங்க? மாதாஜி நானும் புக்கு கொண்டு வரல மாதாஜி. அவுட் ஆஃப் ஸ்டேஷன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிராமண உடையில் இருந்த கிருஷ்ணர் ஜராசந்தன் கூறினார், மன்னர் புகழ், நாங்கள் மூவரும் வெகு தூரத்திலிருந்து உமது அரண்மனைக்கு விருந்தினராக வந்திருக்கிறோம். உம்மிடம் தானம் கேட்க வந்திருக்கிறோம். தாங்கள் கேட்பதை நீர் தடையின்றி தருவீர் என்று எதிர்பார்க்கிறோம். உமது நற்பண்புகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். தாராள குணமுள்ளவர்கள் எதையும் சகித்துக் கொள்வார்கள். குற்றம் புரிந்து பழக்கப்பட்டவர்கள் எந்த தீய செயலையும் துணிந்து செய்வது போல் உம்மை போல் ஈகை குணமுடையவர்கள் எது கேட்டாலும் தர தயங்குவதில்லை. உம்மை போன்ற உயர்ந்த மனிதர்கள் உறவினர், அந்நியர் என்று வித்தியாசம் பாராட்ட மாட்டார்கள். புகழ் அவனின் மரணத்திற்கு பின்னும் நீடித்திருக்கும். எனவே தன் புகழ் என்றும் நிலைந்திருக்க கூடிய செயல்களை புரியும் திறம் படைத்த ஒருவன் அவற்றை செய்ய தவறினால் உலகம் அவனை தூற்றும். அப்படிப்பட்டவனான எவ்வளவு கண்டனம் செய்தாலும் தரும் தானம் செய்யும் திறன் படைத்தவன் அதை செய்யாமல் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் அவன் அதற்காக வருந்த நேரிடும். ஹரிச்சந்திரன், நந்தி தேவர், உற்றுவர் போன்ற கொடை வள்ளலாக பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர். மகராஜ சிப்பி தன் சதையை அறுத்து ஒரு புறாவுக்கு கொடுத்ததை நீர் அறிவீர். இந்த மகாபுருஷர்கள் அழியக்கூடிய தம் உடல்கள் தற்காலமானியவ என்பதை உணர்ந்து அதை தியாகம் செய்து துணிந்தால் அழியா புகழ் பெற்றார்கள். உடல் அழியும், புகழ் அழியாது என்ற உண்மையை பிராமண உடலிருந்த கிருஷ்ணர் ஜராசந்தனுக்கு அறிவித்தார். அழியும் உடலை தியாகம் செய்து அழியா புகழை பெறுபவன் மனித சரித்திரத்தில் மதிப்புக்குரிய இடத்தை பெறுகிறார். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனும் பீமனும் பிராமண உடையில் இவ்வாறு உரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் உண்மையில் பிராமணர்கள் அல்ல என்பதை ஜராசந்தன் கவனித்து விட்டான். அவரிடம் உடற்கட்டிலிருந்து அவர்கள் சத்திரர்களாக இருக்க வேண்டும் என்று ஜராசந்தன் யூகித்தான். அவர்கள் தோள்களில் அம்பார துணிகளை
சுமந்ததால் ஏற்பட்ட தழும்புகள் காணப்பட்டன. அவர்கள் அழகான உடற்கட்டை பெற்று இருந்தார்கள். அவர்களின் குரலில் கம்பீரமும் அதிகாரமும் தெரிந்தது. எனவே அவர்கள் நிச்சயமாக பிராமணர்கள் அல்ல, சத்திரியர்கள் என்று ஜராசந்தன் அறிந்து கொண்டார். அவர்கள் முன்பு எங்கோ பார்த்திருப்பதாகவும் அவனுக்கு ஞாபகம் ஏற்பட்டது. அவர்கள் சத்திரிகளால இருந்தும் பிராமணர்களைப் போல அவரிடம் தானம் கேட்டு வந்திருந்தார்கள். எனவே அவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதென அவன் முடிவு செய்தார். சத்திரிகளான அவர்கள் தம் நிலையை குறைத்து கொண்டு தானம் கேட்க தன்னிடம் வந்ததால் ஜராசந்தன் இந்த முடிவுக்கு வந்தான். இந்த நிலையை அவர்கள் என்ன கேட்டாலும் கொடுத்து விடலாம். அவர்கள் ஏன் உடைய விரும்பினாலும் அவத்தை அவர்களுக்கு கொடுக்க நான் தயங்க மாட்டேன் என்று ஜராசந்தன் எண்ணினான். அந்த சந்தர்ப்பத்தில் அவன் பலி மகாராஜை நினைத்து கொண்டான். மகாவிஷ்ணு தானம் கேட்பவன் வடிவில் வந்து மகாபலியின் செல்வம் அனைத்தையும் பறித்து கொண்டார். மகாபலியுடன் தோற்று போல தான் அரசை பற்றி கொடுக்க இந்திரனுக்கு உதவுவதற்காக மகாவிஷ்ணு இதை செய்தார். பலி மகாராஜா இவ்வாறு ஏமாற்றப்பட்டாலும் பக்தன் என்ற முறையில் அவர் தம் செல்வத்தை எல்லாம் தியாகம் செய்தார் என்பதற்காக 3 உலகளிலிருந்து அவர் புகழ் என்றென்றும் நிலைத்திருந்தது. தம்மிடம் தானம் கேட்டு வந்திருந்த பிராமணர் விஷ்ணு என்பதையும் இந்திரனுக்கு உதவுவதற்காக அவர் வந்திருப்பதையும் மகாபலி அறிந்திருந்தும் அதை பற்றி அவர்கள் குலகுருவான சுக்கராச்சாரியர் அவரை எச்சரித்தும் பிராமணர் கேட்ட எதையும் கொடுக்க அவர் தயங்கவில்லை, கொடுக்கவும் செய்தார். ஜராசந்தன் எண்ணினான், அழியும் இந்த உடலை தியாகம் செய்த அழியா புகழை தான் பெற முடிவுமையானால் நான் அவ்வாறே செய்வேன். பிராமணரின் நன்மைக்காக வாழாத சத்திரியன் கண்டனத்துக்கு உரியவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஜானகிராமன் பிரபுஜி வாசிங்க அடுத்து. ஹரே கிருஷ்ணா. நல்லவனா தானே மாதாஜி இருக்கான் அவன். பிராமணர்களுக்கு அப்புறமா தெரியும். பிராமணர்களுக்கு தானம் செய்வதில் ஜராசந்தன் எப்படியோ கண்டுபிடிச்சாங்க மாதாஜி அவங்க சத்திரியன் அப்படின்னு. அந்த எவ்வளவு நல்லவனா இருக்கான் மாதாஜி. நல்லவனா ஜானகிராமன் பிரபுஜி படிக்கட்டும், அப்புறமா வில் டிஸ்கஸ். பிராமணர்களுக்கு தானம் செய்வதில் சிறந்தவன் என புகழ் பெற்றிருந்த ஜராசந்தன் கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன் ஆகியோரிடம் கூறினான், உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள். நீங்கள் என் தலையை விரும்பினாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் தர சித்தமாயிருக்கிறேன். பின்னர் பகவான் கிருஷ்ணர் ஜராசந்தனை நோக்கி இவ்வாறு கூறினார், அன்பார்ந்த அரசனே, நாங்கள் பிராமணர்கள் அல்ல. உம்மிடம் உணவோ தானியமோ வேண்டி பருவமில்லை. நாங்கள் சத்திரியர்கள். உம்மிடம் தனித்து யுத்தம் புரிய வேண்டி வந்திருக்கிறோம். அதுக்கு நீர் உடன்படுவீர் என எதிர்பார்க்கிறோம். பாண்டு மன்னன் 2வது மகனான பீமனும் 3வது மகனான அர்ஜுனனும் இங்கு வந்திருக்கிறார்கள். நான் உமது எதிரியான கிருஷ்ணன், பாண்டவர்களின் உறவினன் என்பதை அறிவீர். கிருஷ்ணர் இவ்வாறு தங்கள் சுய உருவத்தை வெளிப்படுத்திய போது ஜராசந்தன் உறக்க நகைத்து மிகுந்த கோபமும் கடுமையும் கலந்த குரலில் பேசினார், முட்டாள்களே, நீங்கள் என்னுடன் யுத்தம் செய்ய விரும்பினால் அது நான் தயார். ஆனால் கிருஷ்ணா, நீ ஒரு கோழை என்பதை நான் அறிவேன். உன்னுடன் யுத்தம் செய்ய நான் எனக்கு விருப்பமில்லை. ஏனெனில் என்னை எதிர்க்கும் போது நீ குழப்பமடைகிறாய். முன்பு எனக்கு பயந்து நீ உன் நகரமான மதுராவை விட்டு வெளியேறி இப்போது கடலுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறாய். எனவே உன்னுடன் போர் செய்ய எனக்கு விருப்பமில்லை. அர்ஜுனன் எனக்கு இளையவன், போரில் எனக்கு சமமானம் அல்ல. பீமசேனன் என்னுடன் போர் புரிய தகுதி உள்ளவன். இவ்வாறு கூறிவிட்டு ஜராசந்தன் ஒரு கனமான கதையை எடுத்து பீமசேனிடம் தந்துவிட்டு மற்றொன்றை தான் எடுத்துக்கொண்டார். இருவரும் யுத்தம் செய்வதற்காக நகரின் வெளிப்புறத்தில் சென்றார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு பேராகிராஃப் படிச்சிருங்க. படிச்சிடலாம். பீமசேனனும் ஜராசந்தனும் போரில் ஈடுபட்டார்கள். வஜ்ராயுதம் போன்ற பலமுடைய கதைகளால் ஒருவரை கடுமையாக தாக்கினார்கள். இருவரும் கதாயுத்தத்தில் வல்லவர்களாகையால் அவர்கள் ஆயுதங்களை கையாண்ட முறை அழகாயிருந்தது. மேடையில் நடனமாடும் கலைஞர்களைப் போல அவர்கள் காட்சி அளித்தார்கள். ஜராசந்தன் மற்றும் பீமசேனின் கதைகள் ஒன்றோடு ஒன்று மோதிய போது எழுந்த ஒளி போரிடம் ஒரு இரு யானைகளின் தந்தங்கள் ஓசம் ஒளியையும் புயலின் போது ஏற்படும் இடியின் முழக்கத்தையும் ஒத்திருந்தது. கரும்பு தோட்டத்தில் இரு யானைகள் போரிடும் போது ஒவ்வொன்றும் கரும்பு தண்டுகளை துதிக்கையால் இறுக்கி பிடித்துக் கொண்டு மற்றதை தாக்கும். ஒவ்வொரு யானையும் பகை யானையின் தோள்களை இடையையும் கால்களையும் தாக்கும் போது அவை பிடித்திருக்கும் கரும்பு தண்டுகள் நசுங்கி போகும். அதுபோலவே ஜராசந்தனும் பீமசேனும் உபயோகித்த கதை நொறுங்கி போயின. எனவே இருவரும் முஷ்டிகளால் யுத்தம் செய்ய துணிந்தனர்.
மிகவும் கோபமுற்றிருந்த ஜராசந்தனும் பீமசேனனும் ஒரே கைகளால் தாக்கிய போது எழுந்த ஓசை இரும்பு தடிகள் ஒன்றோடு ஒன்று மோதுவது போலவும் இடியோசை போலவும் கேட்டது. இரு யானைகள் ஒன்றோடு ஒன்று போடுவது போல அவர்கள் காட்சியளித்தார்கள். ஆனால் இருவரும் சமமான பலமும் யுத்த திறனும் உடையவர்களாக இருந்ததால் ஒருவர் வெல்ல முடியவில்லை. இருவரும் தொடர்ந்து போரிட்டாலும் பீமசேனனோ ஜராசந்தனோ களைப்போ தோல்வியோ அடைகிறது. ஒரு நாள் யுத்தம் முடிந்தபின் இரவில் இருவரும் ஜராசந்தன் அரண்மனையில் நண்பர்கள் போல அமர்ந்திருந்து மறுநாள் தொடர்ந்து போரிட்டார்கள். இவ்வாறு 27 நாட்கள் போரிட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ யாருக்கு வாசிக்கிறதுங்க? ஹரே கிருஷ்ணா. யாரும் இல்லைன்னு நான் படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கோமதி மாதாஜி அப்படியே. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே சார், வாசிங்க. எஸ் மாதாஜி. 28ஆம் நாள் பீமசேனன் கிருஷ்ணரிடம் கூறினான், அன்பார்ந்த கிருஷ்ணா, என்னால் ஜராசந்தனை வெல்ல முடியாதென்றே நினைக்கிறேன். இதை நான் ஒப்புக்கொள்கிறேன். கிருஷ்ணன் ஜராசந்தன் பிறப்பின் ரகசியத்தை அறிந்திருந்தார். அவன் வெவ்வேறான இரு தாய்மாருக்கு இரு பகுதிகளாக பிறந்தவன். அதை கண்ட தந்தை வெறுப்புற்று இரு பகுதிகளையும் காட்டில் எரிந்து விட்டார். அங்கு ஜரா என்ற பெயரையுடைய ஒரு மந்திரவாதி பெண் அவ்விரு பகுதிகளையும் ஒட்ட வைத்து முழு குழந்தையை உருவாக்கினாள். எனவே ஜராசந்தனை கொல்லும் முறையை கிருஷ்ணர் அறிந்திருந்தார். ஜராசந்தன் இரு பகுதிகளை ஒட்ட வைத்ததால் உருவானவனாதலால் அப்பகுதிகளை பிரித்து அவனை கொல்லலாம் என்பதை கிருஷ்ணர் பீமசேனனுக்கு குறிப்பால் உணர்த்தினார். அவர் ஒரு குச்சியை எடுத்து 2ஆக பிளந்து காட்டினார். கிருஷ்ணர் காட்டிய குறிப்பை பீமசேனன் புரிந்து கொண்டான். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் சர்வ வல்லமை படைத்தவர். அவர் ஒருவனை கொல்ல விரும்பினால் அவனை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதுபோலவே அவர் ஒருவனை காப்பாற்ற விரும்பினால் அவனை யாராலும் கொல்ல முடியாது. கிருஷ்ணரின் குறிப்பை புரிந்து கொண்ட பீமசேனன் ஜராசந்தனை தரையில் வீழ்த்தி அவனின் ஒரு காலை அழுத்தி பிடித்து கொண்டு மற்றொரு காலை உயர்த்தி அவனின் உடலை 2ஆக கிழித்தான். ஒரு யானை பெரிய மரத்தை முறிப்பது போல் ஜராசந்தனின் உடலை பீமசேனன் பிளந்தான். அப்போது ஜராசந்தனின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு காலும் ஒரு தொடையும் அரை மார்பும் ஒரு தோள்பட்டை எலும்பும் ஒரு கண்ணும் ஒரு காதும் அரைமுகமும் இருப்பதை அங்கு கூடியிருந்தவர்கள் கண்டார்கள். ஜராசந்தனின் மரணத்தை கேள்விப்பட்ட மகத மக்கள் ஐயகோ என்று அரற்றினார்கள். பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பீமசேனரை தள்ளினார்கள். ஜராசந்தன் கொல்லப்பட்டார். கிருஷ்ணரோ பாண்டவ சகோ அவனின் சிம்மாசனத்துக்கு உரிமை கொள்ளவில்லை. அவன் தொடர்ந்து அக்கிரம செயல்களை புரிந்து உலகின் அமைதியை கெடுக்காமல் இருக்க வேண்டும் என்பது மட்டுமே அவனை அவர்கள் கொன்றதன் நோக்கமாய் இருந்தது. தீயவர்களை ஒடுக்கி நல்லவர்களை காப்பாற்றி அமைதியை நிலைநாட்டுவதே கிருஷ்ணரின் குறிக்கோள். எனவே கிருஷ்ணர் ஜராசந்தனின் மகனை அழைத்து அரசை அவனிடம் ஒப்படைத்து அமைதியை காக்கும்படி பணித்தார். பிரபஞ்சத்தின் அதிகாரியான கிருஷ்ணர் எல்லோரும் அமைதியாக வாழ்ந்து கிருஷ்ண உணர்வை பரப்புவதையே விரும்புகிறார். ஜராசந்தனின் மகனான சகதேவனை சிம்மாசனத்தில் அமர்த்திய பின் ஜராசந்தனால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அரசர்களையும் அரச குமாரர்களையும் கிருஷ்ணர் விடுவித்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் 72ஆம் அத்தியாயமான ஜராசந்தனின் முக்தி இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம இதனுடைய விளக்க உரைக்கு போகலாம். ஸோ இந்த பிற்பகுதியான கதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இல்லையா? ஆனா முற்பகுதியில வந்து நம்ம யுதிஷ்ட மகாராஜாவுடைய புகழாரங்கள் நம்ம கிருஷ்ணருக்கு இல்லையா? ஸோ அவர் வந்து சக்கரவர்த்தி ஆகணும்னா எல்லா அரசர்கள் வந்து அவருடைய கொடையின் கீழே வந்து வருவதற்கு சம்மதிக்கணும் இல்லையா? ஒன்று சம்மதிக்கணும், இல்லைன்னா போரிட்டு வெல்ல வேண்டும். ஸோ இப்படி 2 நிலைகள் தான். அதனால அவர் வந்து இப்போ குளோரிஃபிகேஷன் ஆஃப் கிருஷ்ணா இந்த பகுதியில வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல
கிருஷ்ணா, ராஜசூய யாகம் சக்கரவர்த்திகள் செய்வது இல்லையா? சக்கரவர்த்தி மகாராஜா, யுதிஷ்டிர மகாராஜான்னு தான் வரும். சோ செய்வது. சோ அதனால இப்போ இந்த யாகத்தை செய்து ஜட உலகில் உமது அதிகாரம் பெற்று விளங்கும் தேவர்களை திருப்திப்படுத்த விரும்புகிறேன். எதற்காக யாகம் செய்கிறார் என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் இல்லையா? எப்பொழுதுமே இறைவனை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை நாம செய்யணும். சோ மேலும் தேவர்களும் திருப்தி கொண்டால் இந்த பிரபஞ்சமே நன்னிலை பெறுகிறது இல்லையா? அவர்களுக்கு செய்ய வேண்டிய, அதாவது பக்தி தொண்டுன்றதை விட அவங்களுக்கு என்னென்ன நம்ம செய்யணுமோ அதை நாம செய்யணும். அப்பொழுது தேவர்களுமே திருப்தி கொள்கிறார்கள். உண்மையிலே தேவர்கள் எப்படி திருப்தி கொள்கிறார்கள்? நாம் இறைவனுக்கு தொண்டாற்றும் பொழுது தேவர்கள் திருப்தி கொள்கிறார்கள். இதுதான் உண்மை. அவர்களுக்கு தொண்டாற்றுவதை காட்டிலும், அதாவது அவர்கள் வணங்கக்கூடிய பகவானுக்கு தொண்டாற்றினால் அவர்கள் திருப்தி கொள்கிறார்கள் இல்லையா? சோ இதை நான் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதில் எனக்கு நீர் உதவ வேண்டும் என்று அங்க ரிக்வெஸ்ட் பண்றார் இல்லையா? விரும்புகின்றேன், ஆசைப்படுகிறேன் சொல்றார். பாண்டவர்களாகிய நாங்கள் தேவர்களின் கேட்டு பெற வேண்டியது எதுவுமே கிடையாது. அதான் தேவர்கள்ல நாம வணங்குறது நம்ம பௌதிக லாபத்திற்காக தான் வணங்குறோம். இதுதான் உண்மை. அவர்களும் அதற்காகத்தான் படைக்கப்பட்டவர்கள் கூட இல்லையா? பௌதிக லாபத்தை அடையிறதுக்காக தான். நமக்கு ஒரு குறை என்றால் நம்ம தேவர்களிடத்துல கேட்கும் பொழுது தேவர்கள் கண்டிப்பா இந்த பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே அவங்க வழங்குறாங்க இல்லையா? ஆனா ஆன்மீகம் வேணும்ட்டு நாம அவங்க கிட்ட கேட்கறதே கிடையாது இல்லையா? ஆன்மீகத்தை பத்தியோ உண்மையிலே யாரை வணங்கணும்ன்றதோ நாம கேட்கறதே இல்லை. ஏன்னா நமக்கு ஜட இச்சைகளால் நாம் என்ன ஆயிருப்போம், குழப்பம் அடைந்தவர்கள். நாம தேவ வழிபாடு எப்படி பண்ணணும்னே தெரியாம, எந்த மாதிரி வழிபாடு செய்தால் தேவர்கள் திருப்தி கொள்வார்கள் அப்படிங்கிறதே நாம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. சோ ஆனால் எங்கள் லட்சியம் வேறு. ராஜசூய யாகத்தில் தேவர்களை வரவழைத்து நீர் இல்லாமல் தனிப்பட்ட சக்தி அவர்களுக்கு இல்லை என்பதை நான், அப்படின்னா இறைவனுடைய அதாவது அவருடைய குவாலிட்டிஸ் இல்லையா, பகவானுடைய சக்தி இல்லையா, அவருடைய செயல்பாடுகள் இதெல்லாமே அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறார். யாரு? யுதிஷ்டிர மகாராஜா. அதுக்காக தான் தேவர்கள் கிட்ட அதாவது அவங்கள எல்லாருமே அந்த ராஜசூய யாகத்துக்கு அழைக்கணும். அதுக்கப்புறம் பகவானுடைய மேன்மையான செயல்கள் எல்லாம் எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ராஜசூய யாகம் நடத்துறார். சோ இறைவனுக்காக ஆற்றப்படுவது எப்பொழுதுமே உத்தமமான செயலாக ஆறும். சோ இறைவனுடைய அருளும் கிடைக்கும். அவர்கள் எல்லாம் உங்களுடைய சேவகர்கள் இல்லையா? நீரே புருஷோத்தமராகிய the qualities of the supreme, அதை பத்தி இந்த ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். மேலும் அவர்கள் உண்மையில் சில குறைகளை காண்கிறார்கள். நிறைய பேர் அதாவது கிருஷ்ணரை நிந்திக்கிறவங்களும் இருக்காங்க, அதே மாதிரி பக்தி கொள்பவர்கள் இருக்கிறாங்க. அஜ்ஞானத்தால் நாம இறைவனை நிந்திப்போம் இல்லையா? அன்பு கொண்டால் இறைவனை நாம சிந்திப்போம் இல்லையா? இறைவனுடைய சிந்தனையிலே எப்பொழுதும் சதா சர்வகாலம் இருக்கக்கூடிய அந்த அருளை பெறுகின்றோம். எனவே நான் ராஜசூய யாகம் இயற்றி பிரம்மா, சிவன் மற்றும் பிற தேவர்களை எல்லாம் அழைக்கணும்னு நினைக்கிறார். மற்றவர்களுக்கெல்லாம் அவர்களெல்லாம் உங்களுடைய சேவகர்கள் என்பதை எடுத்து காட்ட விரும்புகின்றேன். சோ அதாவது இறைவனுடைய உன்னதமான ஸ்தானத்தை அனைவர் முன்னாடியுமே அதை பிரகடனப்படுத்தணும். அவருடைய செயல்பாடுகளால் எல்லாம் இயங்குகிறது என்பதை உணர்ந்தவர் யாரு? யுதிஷ்டிர மகாராஜா. அதனால அந்த நிலையை அவர் தக்க வைக்கணும், செயல்படுத்தணும், எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அவருடைய எண்ணம். எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் உமது பாத கமனங்களை எண்ணி இருப்பவர்கள் ஜட வாழ்வின் மாசுக்களிலிருந்து விடுபடுகிறார்கள் இல்லையா? சோ திரிநாத பி சுனிச்சினா முன்னாடி என்னது? சேதோ தர்ப்பண மார்ஜனம் தவ மகா தாவாக்னி நிர்வாபனம் ஷேயா சந்திரிகா கைதவ டக்குனே சேதோ தர்ப்பண மார்ஜனம் தவ மகா தாவாக்னி நிர்வாபனம் ஷேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதாம் பூர்ணாமிருஷ்டஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்நாபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ணா சங்கீர்த்தனம். இந்த நாம் அக்காரி நாம் அக்காரி தத்ராபிதா நியமிதா ஸ்மரணேன காலா ஏதாத்ருஷீ பகவன் மமாபி துர்தைவம் இத்ரஷம் இஹ ஜானினானுராகஹ. அதுதான் இந்த ஸ்லோகத்துல செகண்ட் ஸ்லோகத்துல தான் இருக்கிறது. அதாவது கிருஷ்ண உணர்வில் உமது பாத கமலங்களை எண்ணி இருப்பவர்கள்
இல்லைன்னா நம்ம இந்த ஜட மாசுக்கள்ல நம்ம எப்பவுமே வந்து பின்னி பிணைந்து கொண்டே இருப்போம். ஸோ நம்ம வந்து திரிநாதபி சுனீச்சேனா தருரபி சகிஷ்ணுனா அமானீனமானதேனா கீர்த்தனியா சதா ஹரிஹி. அதுதான் அவுட்கம். நம்ம வந்து எப்பொழுதுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த ஒரு நிலையை அடையும் பொழுது இறைவனுடைய தூய பக்தி தொண்டு நமக்கு கிடைக்க பெறுகிறது. அதுதான் அவுட்கம். அதை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி. முழுமையான கிருஷ்ண உணர்வுடன் உமது சேவையில் ஈடுபட்டிருப்பவர்கள் உண்மை மட்டுமே தியானிப்பார்கள் இல்லையா? சோ உண்மை பிரார்த்திப்பவர்கள் ஆத்ம சக்தி பெறுகிறார்கள். இது உண்மை. சோ காலையில மகாலட்சுமி மாதாஜி கால் பண்ணும்போது அவங்க நிறைய இந்த மாதிரி நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணும்போது பிரபுபாதருடைய எழுத்துக்கள் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அது நிறையவே உண்மை. கோயில் அசோசியேஷன் போகும்பொழுது நமக்கு நிறையவே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு மாதாஜி அப்படின்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஆக்சுவலி. ஸோ எப்பவுமே நம்ம ஆலயத்துக்கு செல்லணும், இறைவனை வழிபடணும், நம்மளால முடிஞ்ச சேவையை திருத்தொண்டு அங்க பண்ணணும். அப்படிப்பட்டவங்க வந்து எப்பொழுதுமே தொண்டு புரியறதுக்கான அந்த வாய்ப்புல அமைய பெறுகிறார்கள். எது வரைக்கும் நாம வந்து இறைவன் தொண்டாற்றுவதற்கோ இல்ல வந்து கோயில் வழிபாட்டிற்கோ செல்லவில்லைன்னா நம்முடைய பக்தி பாதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நீர்த்தேக்கம் மாதிரி ஒரு ஸ்டாக்னன்ட் ஆயிடும். அதுக்கு மேல வந்து முன்னேற்றமே இருக்காது. அதனால நம்ம ஆன வரைக்குமே டிவோட்டி அசோசியேஷன் மற்றும் பக்தர்கள், இப்போ மல்லிகா மாதாஜி இருக்கிற இடத்துல வந்து கோயில் கிடையாது இல்லையா? அதே மாதிரி விஜயகுமாரி மாதாஜி இருக்கிற இடத்துல கோயில் கிடையாது, இஸ்கான் கோயில் கிடையாது இல்லையா? அவங்க போகணும்னா எப்பயாவது அட்லீஸ்ட் கிட்டக்க இருக்கக்கூடிய ஊர்லயாவது நம்ம ஒரு 2 மாசத்துக்கு ஒரு முறை, ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பா நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து அங்க ஏதாவது உறவினர்கள் இருந்தா ஒரு 2-3 நாள் தங்கி இருந்து அந்த கோயில்ல ஒரு சேவை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு நல்லது. உங்களுக்கு எப்படி முடியறதோ அப்படி செய்யுங்க. இட்ஸ் ஆல் சஜஷன்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா ஆன்மீகத்துல வந்து நாம நல்ல நிலைத்து இருக்கணும்னா இறைவனுடைய தொண்டில் நாம கண்டிப்பா இடம் பெற்றிருக்கணும். அதுவும் பிசிக்கல் சேவா ரொம்ப ரொம்ப அதாவது நல்ல நல்ல சேவை. அதனால வந்து நமக்கு என்ன கிடைக்கிறதோ அது செய்யணும். எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வு இருப்பதால் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து அவங்க வந்து விடுதலை அடைஞ்சிருப்பாங்க. அல்டிமேட்டா நீங்க வந்து கீர்த்தன் பண்ணும்போது உங்களையே மறந்துருப்பீங்க. எங்கெல்லாம் கீர்த்தன் நடக்குதோ கண்டிப்பா போகணும். இங்கதான் போகணும்ட்டுலாம் கிடையாது. இறைவனுடைய கீர்த்தனங்கள் எங்கே நிகழ்கின்றதோ அங்கே நாம இருக்கணும். அது நமக்கு எவ்வளவோ சுத்திகரிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், ஆத்ம சுத்தத்தை வந்து கொடுக்கும். ஆத்ம சுத்தத்தை கொடுத்தால் வழிய நம்ம இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியாது இல்லையா? எப்பயாவது நமக்கு ஒரு பேராசை வரும், எப்பயாவது நமக்கு கோபம் வரும், எப்பயாவது நமக்கு வந்து காமம் வரும், எப்பயாவது நமக்கு லோபம் வரும், மோகம் வரும் இல்லையா? அதாவது ஒரு பொருள் மீது மோகம், ஒரு இடத்தின் மீது மோகம், இப்படி எல்லாமே வரும். அடுத்து மதம் வரும், அகங்காரம் வரும். கொஞ்சம் நம்ம நிறைய சம்பாதிச்சா அகங்காரம் வரும். மக்ஷரம், நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கணும், அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடாது இல்லையா? அந்த பொருள் எங்கிட்ட இருந்தா மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், அது உங்ககிட்ட இருந்தா எனக்கு பிடிக்காது. ஸோ இதுதான் வந்து பொறாமை இல்லையா? அடுத்தவங்க கிட்ட இருக்கே நம்ம கிட்ட இல்லையே அது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதுதான் அப்படிப்பட்ட நிலைகள். ಹಲೋ, ಆಫೀಸಲ್ಲಿ ಕೊಟ್ಬಿಡಪ್ಪ. ಎಷ್ಟುಪ್ಪ? ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ ಬರ್ತೀನಿ ನಾನು, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಒಂದು 1/2 an hour ಬಿಟ್ಕೊಂಡು. ನಾಳೆ ಬನ್ನಿ. நாங்கள் உமது பாத கமலங்களில் முற்றிலுமாக சரணடைந்து உமது கருணையால் உம்மை நேரில் காணும் பாக்கியத்தை பெற்றவர்கள். ஸோ இந்த ஒரு லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல. பகவானுடைய திரு பாதங்கள்ல நம்ம சமர்ப்பிக்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா மனசு நம்மளை விடாது, புத்தியும் அகங்காரமும் நம்மள அதை வந்து செயல்படுத்தவே விடாது. அதுதான் இந்த இயற்கையினுடைய குணாதிசயத்தினுடைய தன்மை. அதனால இந்த இயற்கையினுடைய குணாதிசயத்தை நம்ம எப்படி பக்குவப்படுத்தணும்னாக்கா சத்வத்துக்கு எடுத்துட்டு வரணும் மினிமம். அதுக்கப்புறம் சுத்த சத்வ நிலைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஒருத்தர் வந்து சத்வம் சுத்த சத்வ நிலைக்கு வந்தால் ஒழிய ரஜோ மற்றும் தாமசிக குணங்கள்ல இருந்தா அது வந்து செயல்படவே முடியாது. பகவானுடைய திரு பாதங்களை நம்மளை சமர்ப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனா பாண்டவர்கள் அப்படி கிடையாது, முழுவதுமாக தஞ்சம் அடைந்தவர்கள் இல்லையா? பகவானிடத்துல வந்து தஞ்சம் அடைந்தவர்கள், அவருடைய வழிநடத்துதல் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ ஈவன் திரௌபதி கூட பாத்தீங்கன்னா கஷ்டத்துல எல்லாம் வந்து கண்ணன் வருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து பகவானே அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நீ எப்பெல்லாம் கஷ்டத்துல இருக்கோ அப்பெல்லாம் நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் துர்வாச முனிவருடைய சாபத்துல இருந்து கூட வந்து கிருஷ்ணரால வந்து
பாண்டவர்கள் வந்து தப்பிச்சாங்க இல்லையா. ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே பகவான் வந்து அவங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணிட்டே இருக்காரு. அவங்களுக்கு மாத்திரம் கிடையாது, தன்னையே நம்பி இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு வந்து பகவான் எப்பவுமே வந்து அருள் பாலிக்கிறார். அதனால நாம இறைவனையே நம்பி வாழக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நம்மளை நாம தயார்படுத்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. நீரே புருஷோத்தமர் ஆகிய ஐஸ்வர்யங்கள், அதாவது முழுமுதற் கடவுள் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. இந்த உண்மையை எடுத்துக்காட்ட நான் விரும்புகிறேன் அப்படின்னா, அவருடைய புகழை வந்து பரப்பணும்ன்றது யாருக்கு? யுதிஷ்ட மகாராஜாவுக்கு. அவருடைய அனுகிரகத்துலதான் நாம் இத்தனையும் பெற்றோம் என்று அவர் வந்து பறைசாற்றணும்னு நினைக்கிறார். இந்த இடத்துல எதை வந்து அங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறார்? அடுத்தவங்க முன்னாடி கிருஷ்ணருடைய புகழ் ஆரங்களை வந்து அவர் வந்து எடுத்துரைக்கணும். அவருடைய அனுகிரகத்தால இத்தனையும் தான் பெற்றதை வந்து எல்லோருக்கு முன்னாடியுமே வந்து நல்ல விதத்துல அவர் வந்து எடுத்து காட்டணும்னு நினைக்கிறார். தட் இஸ் குட் ஆட்டிடியூட் இல்லையா. சோ மேலும் ஒரு செடியின் வேருக்கு நீர் ஊட்டினால் அந்த செடி முழுவதுமே பாய்ச்சல் வரும். கிளைகளுக்கோ இலைகளுக்கோ ஊற்றினா அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது போல வந்து உமது பாதங்களில் சரணடைவதால் வாழ்வில் உயர்ந்த பக்குவ நிலையை பெறலாம். சோ ஒரே ஒண்ணு, எப்படி வேருக்கு நீர் ஊட்டினா அந்த செடி வந்து நல்ல அதாவது வளருமோ, அது போல நம்ம இறைவனுடைய தாழ் பணியும் பொழுது நமக்கு பக்தி பீஜ லதா என்பது அந்த கொடி வந்து படர்ந்து மேலோங்கி செல்லும். சோ அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. ஆனா அது அவ்வளவு சுலபத்துல நம்மளால செயல்படுத்த முடியாது இல்லையா. ஏன்னா நமக்கு கோபம் இருக்கு, காமம் இருக்கு, லோபம் இருக்கு, மோகம் இருக்கு, மதம் இருக்கு, மக்ஷரம் இருக்கு. இத்தனையும் 6 விதமான செயல்கள் ஏதோ ஒண்ணு தலை தூக்கி நம்மள வந்து அங்க செயல்படுத்த விடாது. சோ அதனால அந்த 6ஐயுமே தூக்கி நம்ம குப்பத்தட்டில போட்டா மட்டும்தான் நம்ம முழுசா வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறோம். அதாவது இறை உணர்வுல, அதாவது இறைநிலையை அடைந்திருக்கின்றோம் என்று பொருள் இல்லையா. முமுட்சுக்களாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் நீ கிருஷ்ண உணர்வில் இருப்பவனிடம் பாரபட்சம் நடந்து கொள்வதாக நிறைய பேர் அப்படிதானே. சிசுபாலன் அப்படிதான் அவதூறு பேசினான், பாரபட்சம். சோ அவருடைய லீலைகள் மகிமைகள் எல்லாத்தையுமே வந்து அவர் எடுத்துரைக்கும் பொழுது வந்து ஒரு, அதாவது பௌதிக தளத்திலிருந்தே நோக்கும் பொழுது அது பாரபட்சமாகத்தான் தெரியும். ஆன்மீக தளத்துக்கு போனாதான் அதனுடைய உண்மையான நிலையை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நீர் எல்லோரையும் சமமாக காண்கிறீர், இதை நீரே கூறியிருக்கின்றீர். எல்லோருடைய ஹிருதயத்துல பரமாத்மாவா உட்கார்ந்திருக்கார் பகவான். நமக்கு எல்லா செயல்களுக்குமே வந்து அனுமதி அளிப்பவரும் அவர்தான் இல்லையா. தவறான செயல்கள் நம்ம செய்யணும்னு நினைச்சா கூட பகவான் அதை வந்து கொஞ்சம் நமக்கு தடைக்கல்லை வந்து உண்டாக்கி கூட மீண்டும் நாம் என்ன பண்ணணும், நம்மளுடைய ஆசையை வந்து இது பண்ணி அதை ஓவர்ரூல் பண்ணி நாம் அதை செயல்படுத்துவோம். அதனால வரக்கூடிய கடினமான ஒரு நிலையை வந்து நாம அனுபவிச்சுட்டு இருப்போம் இல்லையா. அப்பவே மனசுல தோணிச்சு, இப்படி போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனா நான் தான் தெரியாம இந்த பாதையில போயிட்டேன், அதனாலதான் இப்போ இப்படி கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய எத்தனையோ ஜீவன்கள் நம்ம வாழ்க்கையில வந்து நாம எதிர்கொண்டிருக்கிறோம் இல்லையா. அந்த நிலை வந்து இறைவனுக்கும் அது நாட்டமில்லை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நாம கடினமான சூழ்நிலையை நம்ம அனுபவிக்கணும்னு எப்பவுமே பகவான் விரும்புறது கிடையாது. ஆனா நம்முடைய கர்மபலனுக்கு ஏற்றவாறு, ஒரு குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம செயல்படக்கூடிய அந்த நிலையை வந்து பகவான் மாற்றி அமைக்க மாட்டார். நமக்கு அதாவது பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு உணர்வு மட்டும் ஏற்படுத்தி கொடுப்பாரு, சரியான பாதை அன்றுன்ட்டு. ஆனா அதே வந்து நம்ம அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து இட் வில் பி. ஸோ அதனால ஒரு செயலையுமே நம்ம வந்து இறைவன் இது பிரகாரம் நம்ம போகணும், அதுதான் ரொம்ப நல்லது. அது நமக்கு என்றைக்குமே வந்து விடுதலைக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய செயல்களை வந்து நாம கண்டிப்பா வந்து விட்டுடணும். மேலும் மேலும் பௌதிக லாபத்திற்கு மட்டுமே உழைக்கக்கூடாது. பௌதிக லாபம் எதுவாயினும் இறைவனுடைய அருள் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு நம்ம போகணும். அப்படிப்பட்ட ஒரு முயற்சி செய்தோம்னா அது நமக்கு பந்தப்படுவது கிடையாது. அதே சமயத்தில் அவன் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டு உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதற்கான வாய்ப்பை அவனுக்கு நீர் அளிக்கிறீர் இல்லையா. பகவான் எப்பவுமே எல்லாருக்குமே கொடுக்குறார், ஆனா அதை நாம தான் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒருவன் எல்லா செயல்களையும் விட்டுவிட்டு உம்மிடம் சரணடைந்தால் நீ அவருக்கு பொறுப்பேற்று பாவங்களுடைய விளைவு. இதுதான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கே சொன்னார் இல்லையா. சர்வதர்மான் பரித்யஜ்யம் மாமியக்கம் சரணம் ரஜா. சோ அதனால உனக்கு எல்லா பாவ விளைவிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன், பயப்படாதே அர்ஜுனான்னு பகவான் வந்து அவருக்கு சொன்னார். அதுதான் இந்த இடத்துல யாரு வந்து நமக்கு அதாவது மேற்கோள் காட்டுகிறார், யுதிஷ்ட மகாராஜா. நீர் விரும்பியதை தரவல்ல கல்ப விருட்சம் போன்றவர். மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடையும் உரிமை ஒவ்வொருவருக்குமே உண்டு. ஓகே.
ஆச்சாரியா குரு அவர் அடைந்த நிலையை நாம் எல்லாம் கூட அடைய முடியும். ஆனா அதற்கேற்ற சாதனை நம்ம பண்ணணும், அதற்கேற்ற முயற்சி பண்ணணும் இல்லையா? அந்த 6 விதமான அந்த குப்பைகளை தூக்கி நாம வெளியில போடணும். அதெல்லாம் நம்ம போனாதான் நம்ம பக்குவத்தையே பெற முடியும். ஆனால் ஒருவன் அதை அடைய விரும்பாமல் இருந்தால் அதை விட தரத்தில் குறைந்த நலன்களை அவனுக்கு நீர் வழங்கும் பொழுது நீர் பாரபட்சமாக நடப்பதாக கூறுவதற்கே இல்லை. ஏன்னா நம்முடைய முயற்சி, நம்முடைய நம்பிக்கை இல்லையா, நம்ம எதை செய்யணும்னு நாம முடிவெடுக்கிறது, இது எல்லாமே தீர்மானங்கள் எல்லாம் நம்முடையதுதான். இறைவன் எந்த தீர்மானத்தையுமே நமக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. he is not taking that control இல்லையா? அவர் வெறுமனே நமக்கு என்ன கொடுக்கணும்ன்றது மட்டும்தான் கண்ட்ரோலா வச்சிருக்காரு வழிய, ஆசைப்படுறத வந்து நமக்கு ஃப்ரீயா தான் கொடுத்து வச்சிருக்காரு. அந்த சிறிய சுதந்திரத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், பெரிய பெரிய தவறுகள் எல்லாமே செய்கின்றோம். இதெல்லாம் பேசியதை கேட்ட பிறகு பகவான் பேச ஆரம்பிக்கும். ராஜசூய யாகம் நடத்த நீ முடிவு செய்திருப்பதை வந்து நான் கண்டிப்பா வரவேற்கிறேன், அது நல்லதுதான். ஆனா அதுக்கு நீ வந்து எல்லா அரசர்களுடைய இதையுமே வந்து உன்னுடைய கொடைக்குள்ள எடுத்துட்டு வரணும் இல்லையா? அப்ப அது எல்லாமே அந்த அவங்க எல்லாமே சிற்றரசர்கள் ஆகிவிடுவாங்க, இவர் வந்து பேரரசாக இருக்கும்போது. சோ அதற்கான செயல்களில் உன்னுடைய தம்பிமார்களை வந்து நீ வந்து அனுப்பணும். 4 திக்குகளுக்குமே அப்புறமா யுதிஷ்ட மகாராஜா அனுப்புறார். அவங்களும் வந்து போன இடத்துல எல்லாமே வந்து இவர்களுடைய அஸ்வமேத யாகத்துக்கான ராஜசூய யாகத்துக்கான சப்போர்ட்டு. ஸோ அவங்களும் வந்து யுதிஷ்ட மகாராஜா கீழே வந்து செயல்படுவதற்கான அந்த ஒப்புதல் இது எல்லாமே பெறுகிறார்கள். எல்லாமே முடியறது. ஆனா ஜராசந்தன் இல்லையா, மகத நாட்டு மன்னனை மட்டும் வந்து அவங்களால பண்ண முடியதில்லை. ஸோ அப்போ வந்து கவலைப்படும் போது அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்வார், எஸ் இத வந்து நம்ம அர்ஜுனனால நம்ம வந்து போர் நடத்தி தான் அவனை வந்து வென்று நாம வந்து செயல்பட முடியும் அப்படிங்கறத வந்து கருத்து வந்து இது யாருடைய கருத்தாக இந்த இடத்துல சொல்றாங்க? ஆக்சுவலி யாருடைய கருத்தாக? அது உத்தவருடைய கருத்தாக. உத்தவருடைய பிளான் அதை வந்து இந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணா அது நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கிறார். சரின்ட்டு அவங்களும் வந்து எல்லா திக்குகளுக்குமே சென்று கிழக்கு, மேற்கு, தெற்கு இல்லையா எல்லா இடத்துலயுமே செல்கிறார்கள். ஸோ மகத நாடுக்கு மட்டும் வந்து போகும்பொழுது அவன் வந்து ஒப்புக்கொள்றது கிடையாது. அதனால வந்து இவங்களுக்கு, அதாவது யுதிஷ்ட மகாராஜா வந்து இதை கவலையாக சொல்லும் பொழுது அப்போ நம்ம கிருஷ்ண பரமாத்மா சொல்ற, நான் மற்றும் அதாவது பீமன் மற்றும் அர்ஜுனன் நாங்க 3 பேருமே போறோம். இந்த அவனை வென்றால் வழியே நாம ராஜசூய யாகம் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. ஸோ பிராமணர்கள் வேடமிட்டு போகிறார்கள். வந்திருப்பவர்கள் வேடமிட்டு வந்திருக்கக்கூடிய பராமணர்கள் என்பதை அறிந்தும் கூட வந்து அந்த ஜராசந்தன் வந்து அவர்களுக்கு தேவையான இதை வந்து கொடுக்கணும். ஏன்னா அவன் அசுர அரசன் இல்லையா? ஸோ அசுர குலத்தில் பிறந்த பிரகலாத் மகாராஜ், அதுக்கப்புறம் வழி வந்த பலி மகாராஜ், அவருடைய குளோரிபிகேஷன், அவர் எல்லாத்தையுமே 2 அடி நிலத்தை வந்து அந்த குட்டி பிராமணனா வந்த மகாவிஷ்ணுக்கு அளந்து கொடுத்தாச்சு. 3வது அடி இல்லை, எங்க கொடுக்கறதுன்னு நினைக்கும் பொழுது தன்னையே கொடுக்கணும்ன்றது அவருக்கு புரிஞ்சாலும், வந்திருப்பவர் சாதாரண மனிதர் கிடையாது என்பதை அறிந்திருந்தாலும், தன்னுடைய குருநாதர் வந்து சொன்ன சுக்ராச்சாரியருடைய பெயரை வந்து அவர் சொன்னதை கேட்காமலேயுமே வந்து பலி மகாராஜ் வந்து மனம் வந்து கொடுத்தார். ஸோ அதாவது மனம் உவந்துதான் அவர் கொடுத்தார் இல்லையா? ஆனா அவர் பக்தன் அந்த நிலையில. அதனால இவங்க வந்திருக்கிறவங்க வந்து தனக்கு விரோதிகளாக இருந்தாலும் தன்னுடைய தலையையும் கூட அவர் வந்து கொடுக்கறதுக்கு ஜராசந்தன் வந்து தயாரானான். எப்படி கம்பேரிஷன் பாருங்க இல்லையா? அதாவது ஒரு நல்லது செய்தா அவன் கெட்டவனா இருந்து அவன் நல்லது செய்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வந்து கெட்டவர்களுக்கும் உண்டு என்றதுக்கான உதாரணம் வந்து இந்த இடத்துல ஜராசந்தனுடைய கதையிலிருந்து நமக்கு தெரிய வருது இல்லையா? சோ ஜராசந்தன் அவ்வாறு பேசின பிறகு, சோ இவன் இவ்வளவு முடிவு பண்ண பிறகு எங்களுக்கு தானம் எதுவும் வேண்டாம், நாங்க வந்து பிராமணர்கள் கிடையாது, சத்திரியர்கள். ஸோ ஏன்னா அவங்களுடைய உடல் அமைப்பு கொண்டே வந்து ஜராசந்தனால புரிஞ்சுக்க முடியாது அவங்க பிராமணர்கள் கிடையாது. பிராமணர்கள் வந்து சாஃப்ட் பாடி பில்டிங் அதெல்லாம் இருக்காது இல்லையா? ஆனா சத்திரியர்கள் வந்து நெஞ்சுரம் கொண்டு போர் புரியணும்னா அவங்க அந்த பாடி பில்டிங்கோட தான் இருப்பாங்க. ஸோ பீமனுடைய வாட்டசாட்டமான அந்த உடல் அதை பார்க்கும் பொழுதே அவர் வந்து பிராமணர் யாரும் கருத மாட்டாங்க இல்லையா? சத்திரியனா தான் இருப்பான்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ அதாவது ஒருத்தரோட ஒருத்தர் போர் புரியணும். ஸோ உடனே அங்க பாத்தீங்கன்னா நீ ஒரு கோழை இல்லையா? பகவான் வந்து கோழையா? கண்டிப்பா கிடையாது. ஏன் அது வந்து there is a reason. ஏன் கிருஷ்ணர் வந்து அவனை கொல்லல?
எதுக்கு பகவான் வந்து கொல்லல? யாருக்காவது தெரியுமா? என்ன மாதாஜி? ஜராசந்தனை வந்து பகவான் வந்து கொல்லாம விட்டதுக்கான காரணம் என்ன? பீமன் கையால கொல்லப்படணுங்கிறது அவனுக்கு இது மாதாஜி. பீமன் தான் கொல்லணும்னு சொல்லியிருப்பான் மாதாஜி. அவர் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அவர் பிராமணர்களுக்கு பக்தர்களுக்கெல்லாம் வந்து தானம் எல்லாம் கொடுத்த ஒரு அரசனா அதெல்லாம் ஆக்கிட்டு இருந்ததால மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சில இடங்கள்ல வந்து பகவான் கொல்ல மாட்டார் இல்லையா? அந்த சமயத்துல இருந்து போகணும்னு நினைப்பார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பலராம் கூட கேட்கிறாரு அவங்க அண்ணாத்த, ஏன் அவனை கொல்லாத விடுற? வரும்போதுல மொத்த பேரும் அழிச்சிடுறேன், அவன் மட்டும் ஏன் விட்டுறேன்னா, தீவிரம் போகணுன்றதுக்காக தான், பாரத குறைந்ததுக்காக நான் வந்திருக்கிறேன், அவன் இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் இட்டுன்னு வரான்ல, அவங்களாம் அழிச்சிட்டாதான் நல்லது அப்படின்ற காரணத்தை சொல்றாரு. ஹரே கிருஷ்ணன். கரெக்ட். தட் இஸ் ஒன். அதாவது எத்தனை முறை படையெடுத்து போனார் ஆக்சுவலி? அதாவது மதுராவை நோக்கி இந்த ஜராசந்தன் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து கம்சனை கொன்ற பிறகு 17 முறை வந்து படையெடுத்து போவான் இல்லையா? ஆனாலும் கிருஷ்ணர் வந்து அவனை கொல்லாமலேயே அவனுடைய படை எல்லாத்தையுமே வந்து கொன்று குவித்திருவார். அப்படின்னா அவர் கோழை அவரு? கண்டிப்பா கிடையாது. ஆனா இது இந்த காரணத்திற்காக நிகழ வேண்டும் என்பது ஆல்ரெடி விதிக்கப்பட்ட ஒன்று இல்லையா? பீமனால் கொல்லப்பட வேண்டும் என்பது விதி இல்லையா? சின்ன மல்யுத்தத்துலதான் அவங்க வந்து ஏன் கம்சனோட மல்யுத்தம் தான் பண்ணார் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. அவரால் வந்து மல்யுத்தம் பண்ண முடியாதா என்ன? கண்டிப்பா முடியும். ஆனா பீம் அதாவது அவருடைய பக்தர்களுடைய குளோரிபிகேஷன் தான் அவருக்கு ரொம்பவுமே முக்கியம். ஐ திங்க் காலையில உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ராமானுஜாச்சாரியார் அதாவது அர்ச்ச விக்கிரகம் பேசிட்டான். நிஜமாவே அந்த குளோரிபிகேஷன் ராமானுஜாச்சார் காலத்துல கூட பகவான் பேசியிருக்கார் இல்லையா? சோ நாமெல்லாம் இந்த கலியுகத்துல அதாவது ஆரம்ப கட்டத்துல இருந்தாலும் மோசமான ஒரு நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. பகவான் இங்க பேசுறாருன்னா நம்ம அதை கேட்கக்கூடிய அந்த செவிகள் இருக்கா நமக்கு? அந்த மாதிரி பேசக்கூடிய அவர் திருவாய் மலர்ந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து நம்மளால பார்க்க முடிய கண்கள் இருக்கா நமக்கு? கிடையாது இல்லையா? ஸோ வி ஷுட் see that. ஸோ பகவான் தன்னுடைய புகழாரங்களை விட தன்னுடைய பக்தர்களுடைய புகழாரங்கள் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது ஆக்சுவலி. So to glorify his devotees, that is also one of the reasons actually. பீமனுக்கு அந்த புகழாரங்கள் வர வேண்டும். அவனும் மல்யுத்தம் பண்ணக்கூடியவன் தான், அவனுக்கும் 1000 யானைகள் பலம், இவனுக்கும் 1000 யானைகள் பலம். ஸோ இருவருமே அந்த போட்டி புரியட்டோன்றதுக்காக தான் பகவான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். ஸோ இருவரும் வந்து எவ்வளவு நாள்? 27 நாட்கள் வந்து மல்யுத்தம் பண்றாங்க. ஆனாலும் இருவரும் வந்து யாருமே ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்க முடியல. கடைசியில வந்து பகவான் வந்து என்ன பண்றாரு, ஒரு குச்சி எடுத்து இத பிரிச்சு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போட்டு காட்டுவார். அதுக்கப்புறம் தான், ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கூட என்ன ஆகும்னாக்கா, அத இப்படி பிரிச்சு டைரக்டா போடும்போது அது ஒன்னா வந்து சேர்ந்துடும் அந்த உடல். ஏன்னா அவருடைய தந்தை வந்து யக்னத்தை வளர்த்து அந்த அந்த பிரசாதத்தை வந்து இரு மனைவிமார்களுக்கு கொடுத்தப்போ பாதி உடலோடு தான் வந்து குழந்தை பிறக்கும். இது என்னடா பாதி குழந்தையா பிறந்திருக்குன்னு அவரு காட்டுல வீசி எரிஞ்சிடுறாரு இல்லையா ஜராசந்தனை. ஆனா அங்கே ஜரா எண்ணக்கூடிய அந்த அரக்கி வந்து என்ன பண்றா, அவன் இந்த 2 உடலையும் ஒன்னா சேர்த்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறான் இல்லையா? அதனால்தான் அவனுக்கு ஜராசந்தன் என்று பெயர் உண்டு. ஸோ அதனால அவனுக்கு அந்த 1000 யானைகளுடைய புஜபலம் அவனுக்கு உண்டு, பீமனை போல. இந்த கடைசி இந்த யுத்தத்துல வந்து அதுக்கப்புறம் மீண்டும் வந்து அதை ஆப்போசிட் டைரக்ஷன்ல போடும்போது அந்த உடல் வந்து ஒன்று சேராது. அதனால அவனுடைய மரணம் என்பது கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு இல்லையா? இவ்வாறாக அவனுடைய முக்தி இல்லையா, அதாவது என்ன மாதிரி முக்தி அவனுக்கு? சாயுஜ அதாவது முக்தி பெறுகிறான். அவன் வந்து அழியும் இந்த உடலை தியாகம் செய்து அழியா புகழை பெற முடியும். ஏன்னா அவன் பிராமணர்களுக்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து பாரபட்சம் பார்த்தது கிடையாது இல்லையா? தான தர்மங்கள் எல்லாம் பண்ணியிருக்கான். சில குட் குவாலிட்டிஸ் எல்லாமே உண்டு. அசுரர்களா இருந்தாலும் கூட சில இடங்கள்ல வந்து அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து மேன்மையானதாக இருக்கும். அதனால அந்த தான தர்மங்களும் அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் சாயுஜ முக்தி, அதாவது இறைவன் முன்னாடி இறைவனால் வந்து கொல்லப்படக்கூடிய எந்த அசுரர்களும் வந்து சாயுஜ முக்தியை பெறுகிறார்கள் என்பது நாம படிச்சிருக்கோம் இல்லையா? கம்சன் இவங்க எல்லாருமே சாயுஜ முக்தி தான். எப்பவுமே அவரை வந்து நிந்தித்தே கொண்டிருப்பாங்க. ஆனாலும் பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு இல்லையா, அவரால் வந்து மரணத்தை பெறக்கூடியவர்களுக்கு எல்லாமே வந்து சாயுஜ முக்தி. ஓகே,
இவ்வாறாக ஜராசந்தன் அப்புறம் அவனுடைய மகனை வந்து சகதேவனை சிம்மாசனத்தில் அமர்த்திய பின் ஜராசந்தனால் சிறையிலிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த எத்தனையோ மன்னர்கள் எல்லாமே வந்து விடுதலை செய்கிறார்கள். இந்த அவர்கள் எல்லாரும் வந்து யுதிஷ்டரனுக்கு சப்போர்ட்டா இருந்ததுனால ராஜசூய யாகமும் வந்து அழகாக நிறைவேறியது. அதன் பிறகுதான் யாருக்கு வைத்தறிச்சல்? நம்ம துரியோதனனுக்கு வைத்தறிச்சல் இல்லையா? வயிற்றெரிச்சல் அவனுக்கு. இவங்க எப்படி ராஜசூயம் பண்ண முடியும்? எப்படி அவங்க சுதந்திரமானவர்கள் ஆக முடியும்? ஆனால் அவங்களை அழைச்சி சூதாடி அந்த இடத்த வந்து அபகரிக்கணும்ன்றது அவனுடைய எண்ணம் இல்லையா? எப்படி அழகான மாளிகை எல்லாமே வந்து அவனுடைய போற்றார். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. I think ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे இங்க யாராவது பாட்டு கிளாஸ்க்காக ஜாயின் ஆயிருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுதா ஜெயக்குமார் மாதாஜி, அவங்க பேர் புதுசா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. பாட்டு கிளாஸ்க்காக ஜாயின் ஆனீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பாட்டு கிளாஸ்க்காக ஜாயின் ஆனீங்களா நீங்க? இல்லைங்களே. ஓகே, நீங்க கிருஷ்ணா புக் ரீடிங்காக தான் ஜாயின் ஆனீங்களா? ஆமாங்க மாதாஜி. ஃபைன். எந்த லெவல்ல இருக்கீங்க மாதாஜி நீங்க? லெவல் 3யா லெவல் 2ஆ? அப்படி இல்லைங்க மாதாஜி, நானு இத கேக்குறேன் அப்படிதான் மாதாஜி இருக்கிறேன் நானு. அது மாதிரி சூழ்நிலை எனக்கு வேற ஒண்ணும் இல்லை. No issues. Continue your seva actually. ஓகே, தேங்க்யூ மாதாஜி.